ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரில் 2 வகையான பாசிப்பயிறு ரெசிபி பார்க்க போகிறோங்க. பாசிப்பயிரில் நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதில் இன்றைக்கி நம்ம பாசிப்பயிறு வச்சு ஒரு சூப் ரெசிபியும் அடுத்து ஒரு துவையல் ரெசிபியும் பார்க்கலாம். ரெண்டுமே நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து, அதாவது பயத்தம் பயிறு, பச்சை பயிறு அப்படின்னு கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அதை ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இதை ஒரு குக்கரில் மாற்றிட்டு அது மூழ்கிற அளவுக்கு ஒரு 1.5 கிளாஸ்லேருந்து 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் இருத்துட்டு கடைஞ்சிட்டு அப்புறம் தண்ணியை நம்ம சூப்பில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நல்லா வேக வச்சுருந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு அதோட தண்ணியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவருக்கும் கொஞ்சம் காரத்துக்கும் பச்சை மிளகாய் கீறிட்டு போட்டுக்கலாம். 1லேருந்து 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த குருமிளகு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணிட்டு தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ இதமாக இருக்கும். இது காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இது சுகர் இருக்கிறவங்க, அதாவது சர்க்கரை இருக்கிறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப டயட் கண்ட்ரோலாக இருக்கிறவங்களும் இது கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு சூப்பு, ஹெல்த்தியான ஒரு சூப்பு, பச்சைப்பயிறு சூப்பு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஈஸியாக பண்ணக்கூடியது தான். அடுத்து இதே பச்சை பயிரில் நம்ம ஒரு துவையல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதே 1 கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை அடுப்பில் கடாய் வச்சுட்டு சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துருந்து அந்த பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் சமையல் பண்ணுற எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இது எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதோட அந்த வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். லைட்டாக கலரும் மாறும். அந்தளவுக்கு நம்ம பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா இது கலந்து விட்டதுக்கப்புறமா இது காரத்துக்கு காஞ்ச மிளகா நான் ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா உடச்சிட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு எந்தளவு காரம் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ பயன்படுத்துவீங்களோ அந்தளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேர்த்ததை விட நமக்கு பயிரோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நல்ல வாசனை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதுதான் அந்த பச்சை பயிறு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது சுவை மட்டும் இல்லை, ஆரோக்கியம் ரொம்பவே நிறைந்தது. இப்போ ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கூடவே நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோமோ அது எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அதனால தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்குறோம். ஒரு 5 பூண்டு பற்கள் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம், நம்ம அரைக்க போகிறது தான், அதுக்காண்டி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா சப்போஸ் உங்களுக்கு பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 6லேருந்து ஒரு 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தோல் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு பச்சை பச்சேன்னு இருக்கும் பார்த்திங்களா கருவேப்பிலை, அதை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையிலுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம சட்னி, துவையல் இதெல்லாம் அரைக்கும் போதே நம்ம கருவேப்பிலையும் வதக்கிட்டு சாப்பிட்டோம்னா அதை நம்ம சேர்த்து சாப்பிட்ருவோம். நீங்கள் தாளிப்பில் மட்டும் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அதை தூக்கி வெளில போட்டுருவோம். அதனால் இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக நம்ம விரல் சைஸில் ஒரு பாதி அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதையும் நம்மளை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா இதை அடுப்பு இந்தளவுக்கு நம்ம வெங்காயம்லாம் வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பயிர் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயமும் இந்தளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை அமர்த்திட்டு ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த சூட்லேயே கலந்து விட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ரொம்ப நேரம் நெருப்பு வச்சு எரிக்க வேண்டாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். அரைக்கும்போது ஒரு
விஷயம் மட்டும் நோட் பண்ணிக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. அப்போ சட்னி மாதிரி வந்துடும். நமக்கு துவையல் பக்குவத்துக்கு அரைக்கணும். இப்போ நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இல்லை இது மாதிரி வதக்கும் போதே நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிட்டும் நீங்கள் அரைச்சிக்கலாம். உங்கள் விருப்பம்தான். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துறாம நல்லா வந்து அதை கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு துவையல் பக்குவத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்காது அரைக்கிறதுக்கு, ஈஸியாக அரைச்சிடலாம். ரொம்ப ரொம்ப அரைச்சி எடுக்கும்போதே பயங்கர வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து இது ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிக்க போகிறேன். அந்த மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம லைட்டாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அவ்வளோதான். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப இஷ்டம்னா கொஞ்சம் பெருங்காய பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை அப்படியே தாளிப்பு சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து வேறு பவுலில் மாற்றி வச்சுருக்கோம். அதை அப்படியே தாளிப்பை சேர்த்துட்டு ஒரு இப்படி கலந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியானதுங்க. காலையில் இட்லி தோசை இல்லைனா பழைய சாதம்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட இது துவையல் மாதிரி எடுத்துக்கலாம். இட்லி தோசை கூட சாப்பிட்டுக்கலாம். நான் சப்பாத்தி கூட சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 2 ப்ரோட்டீன் நிறைந்த 2 ரெசிபியும் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். 2 ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே, பாய்.